அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த உலகத்தையே பிரமிக்க வச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த கிரிப்டோ கரன்சி. இந்த கிரிப்டோ கரன்சில இருக்கிற ஒரு ஒன் ஆஃப் தி டாப்ல இருக்கக்கூடிய ஒரு காயின், வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காயின் இந்த பிடிடியை வச்சு நம்ம எல்லாருக்குமே பினான்சியல் ஃப்ரீடம்ன்ற ஒரு பொசிஷனை, நம்மளுடைய பொருளாதார நிலைமையை உயர்த்துறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வண்டர்ஃபுல்லான ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த கெயின் பிடிடி. சோ இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நிறைய பிளான்ஸ், நிறைய கான்செப்ட்ஸ் நாளுக்கு நாள் வந்துகிட்டே இருக்கு. இது எல்லாத்தையும் விட இந்த கெயின் பிடிடி எப்படி தனித்துவம் வாய்ந்தது, இதனால நமக்கு எப்படி பெனிஃபிட் இதை எடுத்து கொடுக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த கெயின் பிடிடியை பத்தி நம்ம ஆல்ரெடி 2 வீடியோஸ் நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். பட் இப்போ பாத்தீங்கன்னா இந்த கெயின் பிடிடில நியூ பிளான்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. சோ வெர்ஷன் 2.0. சோ நியூ நிறைய அப்டேட்ஸ் இருக்கு. மத்த நெட்வொர்க்கிங் கம்பெனிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்ஸ் அவங்க பிளான லான்ச் பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் நாள் ஆக ஆக அந்த பிளான்ல இருக்கக்கூடிய அந்த இன்கம் ரெடியூஸ் பண்ணுவாங்க, அந்த பிளான எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க. பட் ஆனா இங்க பாத்தீங்கன்னா கெயின் பிடிடில உங்களுக்கான இன்கம் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. இன்னும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பாத்தீங்கன்னா இதுல ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. சோ அது என்னென்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இதுல வந்திருக்கு, எந்த அளவுக்கு இன்கம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்ற எல்லா டீடைல்ஸும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சோ இந்த கெயின் பிடிடி, இது பேர்ல இருக்கு பாத்தீங்களா, பிடிடி. சோ இது பிடிடி கிரிப்டோ கரன்சியை வச்சுதான் ஒர்க் ஆக போகுது. இன்னைக்கு ஒரு பிடிடி காயினுடைய ரேட் பாத்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா 0.3 rupees, அதாவது 30 பைசாக்கு இருக்கு. ஜாயினிங் பேக்கேஜ் எக்ஸாம்பிளுக்கு 2250 பிடிடில நீங்க கொடுத்து ஜாயின் பண்றீங்க. அப்ப இதுக்கான காஸ்ட் எவ்வளவு ஆகும்? 2250 பிடிடி இன்டூ 0.3 rupeesனு போட்டா 675 ரூபாய் வருது. 675 ரூபாய் கொடுத்து ஜாயின் பண்றதால நமக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் என்னன்னா, இந்த 2250 பிடிடின்றது 225 மடங்கா நமக்கு கிடைக்க போகுது. 5062.5 பிடிடியா கிடைக்குது. இப்ப கொஞ்சம் நாட்கள் கிடக்குது, கொஞ்சம் வருஷங்கள் கடந்து இந்த பிடிடியோட விலை பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. பிடிடி ரேட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுப்போம். இந்த 0.3, இந்த 30 பைசால இருந்து அது ஏறி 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 இந்த பிடிடியோட விலைன்றது 10 ரூபாய்க்கு போய் ரீச் ஆயிடுச்சு. சோ இந்த 10 ரூபாய்க்கு போனதுக்கு அப்புறம் அதே 5062.5 பிடிடி உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுல உங்களுக்கு எவ்வளவு ப்ராஃபிட் கிடைக்குதுன்னா, இந்த 5062.5 இன்னைக்கு ஒரு பிடிடியோட விலை எவ்வளவு? 10 ரூபாய். அப்ப 10 ரூபாய் இன்டூன்னு போட்டோம்னா நமக்கு 50,625 ரூபாய் உங்களுக்கு ப்ராஃபிட்டா கிடைக்குது. சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, இந்த கெயின் பிடிடி கான்செப்ட்ல உங்களுக்கான ப்ராஃபிட்ன்றது அந்த காயினுடைய வேல்யூவை பொறுத்து இல்ல, அந்த காயினை பொறுத்து தான். நிறைய நெட்வொர்க்கிங் கான்செப்ட்ஸ்ல நிறைய விஷயங்கள்ல என்ன பண்றாங்க, இந்த காயின் இப்ப நீங்க 1000 ரூபாய் கொடுத்து ஜாயின் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கான ப்ராஃபிட் 2000 ரூபாய். அந்த ரூபாயில உங்களுக்கான ப்ராஃபிட்டை செட் பண்ணுவாங்க. ஆனா இங்க அப்படி கிடையாது. இங்க காயின்ஸை பொறுத்து, பிடிடியை பொறுத்து தான் உங்களுக்கான ப்ராஃபிட் இருக்கே தவிர அந்த பிடிடி என்ன வேல்யூல இருக்கோ அதை பொறுத்து கிடையாது. நம்ம ஜாயின் பண்றப்ப இப்போ 30 பைசாக்கு இருக்க பிடிடி நாளைக்கு 10 ரூபாய், ஏன் $10 போனாலுமே இங்க சொல்லி இருக்கிற அந்த 5062.5, அதாவது 225 மடங்கு நீங்க ஜாயின் பண்ற பேக்கேஜ்ல இருந்து உங்களுக்கான பெனிஃபிட் இந்த பிடிடி காயின்ல கிடைக்க போகுது. பிடிடி இது ரொம்ப முக்கியமான விஷயம். கிரிப்டோ காயின்ல கிடைக்கிறதே தவிர அந்த வேல்யூல உங்களுக்கான ப்ராஃபிட் கிடைக்கல. இன்னும் பாத்தீங்கன்னா நம்ம கெயின் பிடிடில, அதுவும் இந்த டைரக்ட் டீம், இப்ப நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல நான் ஒரு ரெஃபரல் லிங்க் கொடுத்திருக்கேன். அவங்க டீம்ல நீங்க டைரக்டா ஜாயின் பண்றதுனால உங்களுக்கு நிறைய ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அது என்னென்ன ஆஃபர்ன்றதை நம்ம இன்னும் வீடியோல டீடைலா பார்க்க போறோம். நம்ம கெயின் பிடிடி பிடிடி பிட்டொரண்ட் அப்படின்னக்கூடிய ஒரு கிரிப்டோ கரன்சி வச்சுதான் ரன் ஆகுது. இந்த பிடிடி பிட்டொரண்ட் அப்படின்றது ஒரு கிரிப்டோ கரன்சி, லைக் நம்ம பிட்காயின், எதேரியம் மாதிரி இதுவும் ஒரு கிரிப்டோ கரன்சி தான். சோ இந்த கிரிப்டோ கரன்சியோட விலை பாத்தீங்கன்னா இப்ப ரொம்பவே கம்மியா இருக்கு. இது இப்ப நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு இந்த காயின்ஸ் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சோம்னா எதிர்காலத்துல ரொம்பவே பாத்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட 200 மடங்குக்கு மேல லாபம் எடுத்து தரக்கூடிய பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய காயின் தான் இது. சோ இந்த கிரிப்டோ கரன்சி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உருவாக்குனது எப்போனா பிப்ரவரி 2019 சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் ட்ரான் ஃபவுண்டேஷன் அண்ட் பிட்டொரண்ட் ஃபவுண்டேஷன் இவங்க தான் உருவாக்கி இருக்காங்க. இது யாருன்னா 27 இயர்ஸ் 27 வயதான ஜஸ்டின்சன் தான் உருவாக்கி இருக்காரு. இந்த பிட்டொரண்ட் இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம இந்த கிரிப்டோ கரன்சி முதல்ல என்ன அப்படின்றத பத்தி நமக்கு தெரியணும். கிரிப்டோ கரன்சியை பத்தி தெரியணும்னா இந்த பணத்தினுடைய எவால்வேஷன், இந்த பணத்துடைய பரிணாம வளர்ச்சியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த பணம் எப்படி உருவாச்சுன்னு பார்க்கலாம். சோ எவல்யூஷன் ஆஃப் மணி. முதல்ல பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்துல இந்த பார்ட்டர் சிஸ்டம் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தது. பார்ட்டர் சிஸ்டம்னா வணிகம், ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருள் வாங்குது. அதை தாண்டி அதுக்கப்புறம் தங்கம் உருவாச்சு, கோல்டு கட்டிகள் வந்தது. அதுக்கப்புறமா காயின்ஸ் உருவாக்குனாங்க, மெட்டல் காயின்ஸ், செம்பு காயின், தங்க காயின், சில்வர் காயின், இந்த மாதிரி காயின்ஸ் வந்தது. அதுக்கப்புறம் பணம், நம்ம யூஸ் பண்ற ரூபாய் நோட்டு, பேப்பர் கரன்சி வந்தது.
இதுக்கு அடுத்து என்ன பண்ணாங்க, இந்த பேப்பர் கரன்சி கூட வேணாம், சிம்பிளா ஒரு கார்டு கொடுத்துறாங்க, கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, எங்க வேணா நீங்க இந்த கார்டை கொண்டு போகலாம். இன்னைக்கு நீங்க கையில வச்சிருக்கக்கூடிய உங்களுடைய ஆண்ட்ராய்டு மொபைல்ஸே போதுமானது எலக்ட்ரானிக்ஸ் மணி. இதனுடைய நெக்ஸ்ட் ஜெனரேஷன் கரன்சி தான் இந்த கிரிப்டோ கரன்சி. அடுத்த லெவலுக்கான ஒரு பரிணாம வளர்ச்சி, இந்த பணத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு எவல்யூஷன் தான் இப்ப உருவாகி இருக்க இந்த கிரிப்டோ கரன்சி. இந்த கிரிப்டோ கரன்சில கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 8000 வகையான கரன்சிஸ் இருக்கு. இதுல டாப்ல இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் தி கரன்சி தான் இந்த பிடிடி. இந்த பிடிடியை வச்சுதான் இந்த கெயின் பிடிடி வந்து ஒர்க் ஆயிட்டு இருக்கு. இப்போ இந்த பிடிடி டோக்கனை பத்தி பார்க்கலாம். இந்த பிடிடி அதாவது பிட் டொரண்ட் டோக்கன். நீங்க நிறைய பேர் வந்து பிட் டொரண்ட் அப்படின்ற ஒரு ஆப் மூலமா வந்து மூவிஸோ இல்ல ஒரு ஃபைல்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணிருப்பீங்க, ஒரு டொரண்ட் ஃபைல். சோ இந்த பிடிடி, இந்த பிட் டொரண்ட் ஆப்ல நீங்க வந்து ஒரு மூவிஸோ ஏதோ ஒரு விஷயத்தை டவுன்லோட் பண்றப்போ அது மூலியமாவே இந்த பிடிடி காயினை ஏர்ன் பண்றதுக்கான வேலட்டை லிங்க் பண்ணி இப்போ வந்து நியூவா பாத்தீங்கன்னா இந்த டொரண்ட் அப்ளிகேஷனை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சோ இந்த பிட் டொரண்ட் அப்படின்னு கூடிய இந்த மிகப்பெரிய ஒரு டொரண்ட் அப்ளிகேஷன், அந்த ஒரு எம்என்சி கம்பெனியோடைய ஒரு அபிஷியல் காயின் தான் இந்த பிடிடி டோக்கன். சோ இப்படிப்பட்ட ஒரு பிடிடி டோக்கன்ல தான் நம்மளுடைய கெயின் பிடிடி வந்து ஒர்க் ஆயிட்டு இருக்கு. சோ இந்த பிடிடி டோக்கனுடைய காயின் மார்க்கெட் கேப் டீடைல்ஸ் இதுதான். இது வந்து 46வது ரேங்க்ல வந்து இந்த டோக்கன் இருந்துட்டு இருக்கு. இந்த பிடிடி பிட் டொரண்ட்ன்றது கிட்டத்தட்ட வந்து 4,25,000 பேருடைய வாட்ச் லிஸ்ட்லயும் இந்த பிடிடி டோக்கனை வச்சிருக்காங்க. இதனுடைய கரண்ட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 0.3184 ரூபீஸ்க்கு போய்கிட்டு இருக்கு. 0.3 பைசாக்கு போய்கிட்டு இருக்கு இந்த பிடிடி டோக்கன். இது வந்து இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து வெறும் ஆரம்ப கட்டம் தான். இன்னும் போக போக பாத்தீங்கன்னா இதனுடைய விலை வந்து நல்லாவே வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது. இந்த பிடிடி டோக்கனுடைய ரேட் இது கிட்டத்தட்ட வந்து 100க்கும் மேற்பட்ட கிரிப்டோ கரன்சி எக்ஸ்சேஞ்ச் அண்ட் காம்பினேஷன்ஸ் இந்த பிடிடி டோக்கன் வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. டோட்டலா பாத்தீங்கன்னா 137 கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சஸ்ல இது வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. சோ இது வந்து காயின் மார்க்கெட் கேப்ல கொடுத்த டேட்டாஸ் மட்டும் தான். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா காயின் கிகோ இருக்கு, இன்னும் நிறைய சின்ன சின்ன எக்ஸ்சேஞ்சஸ் எல்லாமே இருக்கு. சோ இது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பிடிடி டோக்கன் அப்படின்றது லிஸ்ட் ஆயிருக்கு. நம்மளுடைய இந்தியன் எக்ஸ்சேஞ்சஸ் ஆன ஜியோடஸ், ஜெப்பே, இந்த மாதிரி நிறைய கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சஸ், நம்மளுடைய லோக்கல் எக்ஸ்சேஞ்சஸ் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா இந்த பிடிடி டோக்கன் லிஸ்ட் ஆயிருக்கு. ஈவன் இந்த ஜியோடஸ்ல பிடிடி டோக்கனை வந்து ஃப்ரீ ஏர்ட்ராப் மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸான ஒரு டோக்கன் தான் இந்த பிடிடி காயின். சோ இந்த பிடிடி வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய ஓவரால் ஹை, அதாவது இதனுடைய ஆல் டைம் ஹை வந்து பாத்தீங்கன்னா ₹1 வரைக்கும் இந்த பிடிடி காயின் வந்து ரீச் ஆயிருக்கு. இது எப்ப ரீச் ஆயிருக்குன்னா ஏப்ரல் மந்த்ல, ஏப்ரல் 2021 ஏப்ரல் 5 அன்னைக்கு இந்த காயின் ₹1 ரீச் ஆயிருக்கு. இன்னைக்கு வந்து பாருங்க இதனுடைய கரண்ட் ரேட் வந்து 0.3 ரூபீஸ்க்கு இருக்கு. சோ இது வந்து ₹1 ரீச் ஆனாலுமே பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிறத விட 3 மடங்குக்கு மேல இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த காயின்ல நிறையவே இருக்கு. இந்த மாதிரி ஒரு காயினை நம்ம வச்சுக்கிட்டு நம்ம கெயின் பிடிடில ஒரு பிளாட்ஃபார்ம், அதுவும் ஒரு நெட்வொர்க்கிங் பிளாட்ஃபார்ம்ல இந்த கெயின் பிடிடின்ற கம்பெனி வந்து லான்ச் ஆயிருக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயத்துல, இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம்ல இப்படிப்பட்ட ஒரு கிரிப்டோ கரன்சியை வச்சுட்டு நம்ம ஒர்க் பண்றப்ப என்ன ஆகும்னா, உங்களால நிறைய பிடிடி காயின்ஸ் வந்து அக்குமுலேட் பண்ணி வைக்க முடியும். நிறைய காயின்ஸ் நீங்க ஏர்ன் பண்ணி வைக்கலாம். காயின்ஸ் ஏர்ன் பண்ணி வைக்கிறதுனால நமக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட் இருக்கும் தெரியுமா? நீங்க இதுல ஜாயின் பண்ணி காயின்ஸ் ஏர்ன் பண்ணி வைக்கிறப்போ 2 விஷயங்கள் நடக்குது. ஒன்னு, இந்த பிடிடி காயினுக்கான அந்த கவுண்ட், இப்ப நீங்க 100 பிடிடி வச்சு ஜாயின் பண்றீங்க, இல்ல 2000 பிடிடி வச்சு ஜாயின் பண்றீங்கன்றப்போ நாள் ஆக ஆக அந்த பிடிடி காயினுடைய கவுண்ட் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸா கிடைக்கும். நிறைய பிடிடி காயின்ஸ் இதுல நீங்க ஏர்ன் பண்ணலாம். அட் த சேம் டைம் பிடிடி காயினுடைய விலையுமே இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. சோ இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் பெனிஃபிட் கிடைக்குது. இந்த கெயின் பிடிடி கம்பெனியோட இன்கார்பரேஷன் சர்டிபிகேட் இதுதான். சோ இந்த கம்பெனியை அபிஷியலா வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு, யூகே பேஸ்ட் கம்பெனி, யூகேல ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிபிகேட், இந்த இன்கார்பரேஷன் சர்டிபிகேட்டே வந்து இங்க கொடுத்திருக்காங்க. இந்த கம்பெனியுடைய நம்பர், இந்த கம்பெனியுடைய டீடைல்ஸ் எப்ப கொடுத்திருக்காங்கன்னா 7th May 2021 வந்து கொடுத்திருக்காங்க கம்பெனி ஹவுஸ்ல. இந்த மாதிரி எல்லா டீடைல்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து டிரான்ஸ்பரண்டாவே கொடுத்திருக்காங்க. சரி, இந்த சர்டிபிகேட் நம்ம போயிட்டு என்ன பண்ணலாம், இந்த டைரக்டா இந்த கம்பெனி ஹவுஸ், இந்த யூகே உடைய வெப்சைட் இருக்கும் இல்லையா, அதுல போயிட்டு செக் பண்ணலாம்னு என்ன பண்ண, இங்க இருக்கு பாருங்க கம்பெனி ஹவுஸ். சோ இந்த வெப்சைட்ல வந்துட்டு இங்க நம்ம கெயின் பிடிடி அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பார்க்கலாம், அந்த கம்பெனியோட டீடைல்ஸ் கிடைக்குதான்னு சொல்லிட்டு. சோ இங்க கெயின் பிடிடின்னு கொடுத்தோம்னா நமக்கு ஒரு கம்பெனி வருது. சோ இந்த கெயின் பிடிடி நான் கிளிக் பண்றேன். கிளிக் பண்ண உடனே இந்த கம்பெனிக்கான நம்பர் வருது, இதனுடைய ரிஜிஸ்டர்ட் ஆபீஸ் அட்ரஸ் வந்திருக்கு. சோ கம்பெனி ஸ்டேட்டஸ் ஆக்டிவ்ல இருக்கு, இன்கார்பரேட்டட் ஆன் 7th May. இந்த டீடைல்ஸ் எல்லாமே சேமா இருக்கான்றதை நம்ம வெரிஃபை பண்ணிக்கலாம். சோ கெயின் பிடிடி உடைய கம்பெனி நம்பர் இங்க கொடுத்திருக்காங்க 133819888. சோ 133819888. சோ ஒரிஜினல் தான், இவங்க உண்மையாவே வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தான் இந்த கம்பெனியை வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. இதனுடைய அட்ரஸ் வந்து எல்லா டீடைல்ஸுமே கொடுத்திருக்காங்க. இது இன்கார்பரேட் ஆனது 7th May 2021. சோ இதுவுமே இன்கார்பரேட் ஆனது 7th May 2021. சோ எல்லா டீடைல்ஸுமே வந்து கரெக்டா கொடுத்திருக்காங்க. சோ இவங்க இந்த அட்ரஸ் கூட வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். சோ 44 கார்லிட்டன் ஸ்ட்ரீட், நெல்சன். சோ அதேதான் இங்க, அதேதான் கார்லிட்டன் ஸ்ட்ரீட், நெல்சன், லான்ஸ்கர், யூகே, BB990H. அதேதானா BB990H. ஓகே. சோ இந்த கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து அபிஷியலா ரிஜிஸ்டர் பண்ணிட்டு எல்லாமே வந்து பெர்ஃபெக்ட்டா வச்சுட்டு தான் இந்த கம்பெனி வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. சோ இந்த கெயின் பிடிடில நீங்க எப்படி ஜாயின் பண்றது அப்படின்னா,
இந்த கெயின் பிடிடிக்கு ஒரு ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனுமே வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த கெயின் பிடிடி அப்ளிகேஷன் உங்களுடைய பிளே ஸ்டோர்லயே வந்து அபிஷியலா இருக்கு. இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டு இது மூலியமாவே நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு டெபாசிட்ல இருந்து வித்ட்ரால இருந்து எல்லாமே இந்த அப்ளிகேஷன் மூலியமாவே பண்ண முடியும். இதனுடைய லிங்க் எல்லாமே பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இப்போ நம்ம கெயின் பிடிடில இருக்கக்கூடிய ஜாயினிங் பேக்கேஜஸ் பத்தி பார்க்கலாம். சோ மொத்தமா பாத்தீங்கன்னா இதுல 5 ஜாயினிங் பேக்கேஜஸ் இருக்கு. சோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 2250 பிடிடி கொடுத்து ஜாயின் பண்ணா உங்களுக்கு ஒரு ஷேர் ஹோல்டிங்ஸ் கிடைக்கும். செகண்ட் பேக்கேஜ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க 4500 பிடிடி கொடுத்து ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 2 ஷேர் ஹோல்டிங்ஸ் கிடைக்குது. தேர்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க 9000 பிடிடி கொடுத்து ஜாயின் பண்ணா உங்களுக்கு 4 ஷேர் ஹோல்டிங்ஸ் கிடைக்குது. ஃபோர்த் பேக்கேஜ் வந்து 45000 பிடிடி கொடுத்து நீங்க ஜாயின் பண்றதுனால உங்களுக்கு 20 ஷேர் ஹோல்டிங்ஸ் கிடைக்குது. ஃபிஃப்த் பேக்கேஜ் 90000 பிடிடி கொடுத்து நீங்க ஜாயின் பண்ணா உங்களுக்கு 40 ஷேர் ஹோல்டிங்ஸ் கிடைக்குது. இப்போ இந்த கெயின் பிடிடில இருக்கிற டைப்ஸ் ஆஃப் இன்கம்ஸ் பத்தி பார்க்கலாம். சோ கெயின் பிடிடில வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா 7 வகையான இன்கம் இருக்கு. சோ 7 டைப் ஆஃப் இன்கம் வந்து கொடுக்குறாங்க. சோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா டெய்லி ROI இன்கம், செகண்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் ரெஃபரல் இன்கம், அண்ட் தேர்ட் இன்கம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்கிரேட் இன்கம். இது வந்து நியூவா ஆட் பண்ணிருக்காங்க வெர்ஷன் 2ல வந்து இருக்கிற இந்த அப்கிரேட் இன்கம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பைனரி இன்கம் ஃபோர்த் இன்கம், அண்ட் ஃபிஃப்த் ஒன் வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிட்டி இன்கம், அண்ட் சிக்ஸ்த் ஒன் வந்து பாத்தீங்கன்னா பிக்ஸட் டெபாசிட் பிளான். சோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நியூவா ஆட் பண்ணிருக்காங்க. அண்ட் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரிவார்ட் இன்கம். சோ டோட்டலா பாத்தீங்கன்னா 7 இன்கம்ஸ் இருக்கு. இப்போ ஒவ்வொரு இன்கமா நம்ம டீடைலா பார்க்கலாம். இந்த டெய்லி ROI இன்கம் உங்களுக்கு டெய்லி 1 to 10% வந்து பாத்தீங்கன்னா கம்பெனியுடைய டர்ன் ஓவர்ல இருந்து 10% எடுத்து டெய்லியுமே நீங்க ஜாயின் பண்ண பேக்கேஜ்ல இருந்து 1 to 10% வந்து உங்களுக்கு டெய்லி ROI கிடைச்சிட்டு இருக்கு. இப்போ இதுல இருக்கிற பேக்கேஜஸ் பத்தி பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் பேக்கேஜ் 1ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க 2250 BTT கொடுத்து ஜாயின் பண்ணுவீங்க. சோ இதுக்கு உங்களுக்கு டெய்லி கேப்பிங்கா எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னா the same 2250 BTT தான் வந்து டெய்லி கேப்பிங். அதுக்கு அடுத்தது இதுல உங்களுக்கு எவ்வளவு growth கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 225% வந்து உங்களுக்கு டோட்டல் growth கிடைக்குது. அப்போ டோட்டலா உங்களுக்கு எவ்வளவு பிடிடி வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டா கிடைக்கும் அப்படின்னா 5062.5 பிடிடி வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டா கிடைக்குது. இப்போ செகண்ட் பேக்கேஜ். சோ நீங்க செகண்ட் பேக்கேஜ்ல கொடுத்து ஜாயின் பண்றீங்கன்னு வெச்சுக்கலாம். சோ செகண்ட் பேக்கேஜ்ல வந்து 4500 பிடிடி கொடுத்து நீங்க ஜாயின் பண்றீங்க. அப்போ உங்களுக்கு அதுக்கு டோட்டல் கேப்பிங் வந்து பாத்தீங்கன்னா அதே 4500 பிடிடி தான் டோட்டல் கேப்பிங். சோ இதுல இருந்து உங்களுக்கு எவ்வளவு growth கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த செகண்ட் பேக்கேஜ்க்கு உங்களுக்கு 250% growth இருக்கு. அப்போ டோட்டலா உங்களுக்கு இதுல இருந்து எவ்வளவு பிடிடி வந்து பெனிஃபிட்டா கிடைச்சிருக்கும் அப்படின்னா 11250 BTT வந்து உங்களுக்கு டோட்டல் பெனிஃபிட்டா கிடைக்குது. இப்போ தேர்ட் பேக்கேஜ் 3ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க 9000 BTT கொடுத்து ஜாயின் பண்ணுவீங்க. அப்ப 9000 BTT கொடுத்து ஜாயின் பண்ணா உங்களுக்கான டெய்லி கேப்பிங்மே வந்து அதே 9000 BTT தான். சோ அடுத்து வந்து உங்களுக்கு இதுல எவ்வளவு growth கிடைக்குது அப்படின்னு பார்த்தா தேர்ட் பேக்கேஜ்ல இருந்து உங்களுக்கு 270% வந்து growth கிடைக்குது. அப்போ டோட்டலா உங்களுக்கு எவ்வளவு பிடிடி வந்து பெனிஃபிட்டா கிடைச்சிருக்கும் அப்படின்னா 9000 பிடிடி கொடுத்து ஜாயின் பண்றதுல உங்களுக்கு 24300 பிடிடி வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டா கிடைக்குது. இப்போ ஃபோர்த் பேக்கேஜ் நம்பர் 4 இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க 45000 பிடிடி கொடுத்து ஜாயின் பண்ணுவீங்க. அப்ப 45000 பிடிடி கொடுத்து ஜாயின் பண்ணா உங்களுக்கான டெய்லி கேப்பிங் எவ்வளவு இருக்கும்னா அதே 45000 பிடிடி தான் டெய்லி கேப்பிங்கா இருக்கும். இதுல இருந்து உங்களுக்கு எவ்வளவு growth கிடைக்குது அப்படின்னா இந்த ஃபோர்த் பேக்கேஜ்ல இருந்து உங்களுக்கு 300% வந்து growth கிடைக்குது. அப்போ உங்களுக்கு டோட்டலா எவ்வளவு பிடிடி வந்து பெனிஃபிட்டா கிடைக்குது இந்த ஃபோர்த் பேக்கேஜ்ல இருந்து அப்படின்னா 1,35,000 பிடிடி வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டா கிடைச்சிருக்கு இந்த ஃபோர்த் பேக்கேஜ்ல இருந்து. அடுத்ததா பேக்கேஜ் நம்பர் 5. இந்த ஃபிஃப்த் பேக்கேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க 90,000 பிடிடி கொடுத்து ஜாயின் பண்ணுவீங்க. அப்ப 90,000 பிடிடி கொடுத்து ஜாயின் பண்ணா உங்களுக்கான டெய்லி கேப்பிங்கே வந்து எவ்வளவு இருக்கும் அப்படின்னா அதே 90,000 பிடிடி தான். இதுல உங்களுக்கு இந்த ஃபிஃப்த் பேக்கேஜ்ல இருந்து டோட்டல் growth உங்களுக்கு வந்து எவ்வளவு பெனிஃபிட் கிடைக்குதுன்னா 360% வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டா கிடைக்குது. அப்ப இதுல இருந்து உங்களுக்கு டோட்டல் பிடிடி எவ்வளவு கிடைக்குது அப்படின்னா 3,24,000 BTT உங்களுக்கு டோட்டல் பெனிஃபிட்டா கிடைக்குது இந்த ஃபிஃப்த் பேக்கேஜ்ல இருந்து. இப்போ நம்ம இந்த ROI இன்கம் பத்தி பார்த்தாச்சு. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது செகண்ட் இன்கம் பத்தி. டைரக்ட் ரெஃபரல் இன்கம். நீங்க டைரக்டா ஒரு பர்சனை ரெஃபர் பண்றது மூலமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்கம்னா இந்த டைரக்ட் ரெஃபரல் இன்கம். ஒவ்வொரு பர்சனை நீங்க ரெஃபர் பண்றப்போ உங்களுக்கு 25% இந்த டைரக்ட் ரெஃபரல் இன்கமா கிடைக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நீங்க இருக்கீங்க, நீங்க வந்து முதல்ல ஒரு நபர் அவங்களுடைய லெஃப்ட் சைட்ல ஏல வந்து நீங்க ரெஃபர் பண்றீங்கன்றப்போ அவர் வந்து 2250 BTT ஜாயின் பண்ணாருன்னா அதுல இருந்து 25% 562.5 BTT உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பி சைட்லயும் அதே மாதிரி இன்னொருத்தரை நீங்க ஜாயின் பண்ணி விடுறீங்கன்னா அதுல இருந்துமே 25% 562.5 BTT வந்து உங்களுக்கு கிடைக்குது. இப்போ இந்த கெயின் பிடிடில இருக்கிற இந்த அப்கிரேட் இன்கம் பத்தி பார்க்கலாம். சோ அப்கிரேட் இன்கம் உங்க டீம்ல இருக்கிறவங்க நீங்க டைரக்டா ரெஃபர் பண்ணாங்க யாராவது அடுத்த பேக்கேஜ்க்கு அப்கிரேட் பண்றாங்க அப்படின்னா அதுல இருந்து 25% உங்களுக்கு பெனிஃபிட்டா கிடைக்கும். இப்போ நம்ம இந்த பைனரி இன்கம் பத்தி பார்க்கலாம். இந்த பைனரி இன்கம்னா இந்த மேட்சிங் போனஸ்.
லெஃப்ட் ரைட் மேட்ச் பண்ணுவோம் இல்லையா, அதுல இருந்து உங்களுக்கு 10% இந்த பைனரி இன்கம் வந்து கிடைக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்ப நீங்க இருக்கீங்க, உங்களுடைய லெஃப்ட் சைட்ல ஏ இருக்காரு, ரைட் சைட்ல பி இருக்காங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் மேட்ச் பண்றப்போ எய்தர் 2:1, லெஃப்ட் சைட்ல 2 பேர், ரைட் சைட்ல ஒருத்தர், இல்லனா 1:2, அதாவது லெஃப்ட் சைட்ல ஒருத்தர், ரைட் சைட்ல 2 பேர். இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்ல நீங்க ஃபர்ஸ்ட் மட்டும் நீங்க கொடுத்தாகணும். இதுல இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்னன்னா, ஃபர்ஸ்ட் பேருக்கு வந்து 1:2 ஆர் 2:1, அதுக்கப்புறம் நீங்க 1:1 அன்லிமிட்டடா நீங்க கொடுத்துக்கலாம். இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி. அதுக்கு அடுத்தது நீங்க வந்து 2 டைரக்ட் ஸ்பான்சரை கம்பல்சரியா கொடுத்திருந்தா மட்டும்தான் இந்த பைனரி இன்கம்க்கு நீங்க எலிஜிபிள். சோ இதுதான் நம்மளுடைய பைனரி இன்கம்ல இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ். அடுத்தது பாத்தீங்கன்னா மேனேஜர் கம்யூனிட்டி இன்கம். சோ இந்த இன்கம் பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம், இந்த கம்யூனிட்டி இன்கம் பத்தி. இதுல வந்து ஒரு கண்டிஷன் இருக்கு, என்னன்னா உங்களுடைய லெஃப்ட் சைட்ல அந்த ரைட் சைடு, இந்த லெஃப்ட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து நீங்க கேதர் பண்ணணும். டோட்டலா வந்து உங்களுடைய லெஃப்ட் சைட்ல 500 ஷேர் ஹோல்டர்ஸும் ரைட் சைட்ல 500 ஷேர் ஹோல்டர்ஸுமே நீங்க அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மேனேஜர் கம்யூனிட்டி இன்கம் வந்து கிடைக்கும். இதுக்கு வந்து நீங்க எலிஜிபிள் ஆயிடுவீங்க. உங்களுக்கு 3% வந்து கிடைக்குது. இந்த மேனேஜர் கம்யூனிட்டி இன்கம் வந்து பாத்தீங்கன்னா லைஃப் டைமுக்கு வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. இப்ப இந்த ரிவார்ட் இன்கம் பத்தி பார்க்கலாம். சோ நீங்க இருக்கீங்க, உங்களுடைய லெஃப்ட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா 4 ஷேர் ஹோல்டர்ஸும் ரைட் சைட்ல 4 ஷேர் ஹோல்டர்ஸுமே கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கான ரிவார்டா 450 BTT கிடைக்குது. சோ லெஃப்ட் அண்ட் ரைட்ல நீங்க ஷேர் ஹோல்டர்ஸ் அச்சீவ் பண்றது மூலியமா, இந்த ஷேர் ஹோல்டர்ஸ் நீங்க மேட்ச் பண்றது மூலியமாவே பாத்தீங்கன்னா நீங்க இந்த ரிவார்ட் இன்கம் எல்லாத்துக்குமே எலிஜிபிள் ஆகுறீங்க. சோ ஃபர்ஸ்ட் ரிவார்டு உங்களுக்கு 450 BTT கிடைக்கும். நீங்க லெஃப்ட் அண்ட் ரைட்ல 4 ஷேர் ஹோல்டர்ஸ் கொடுத்தீங்கன்னா மொத்தமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 ரிவார்ட்ஸ் இன்கம் வந்து கிடைக்குது. இந்த டோட்டல் 10 ரிவார்டுக்கான என்டையர் டீடைல்ஸ் இதுதான். சோ லெஃப்ட் அண்ட் ரைட்ல நீங்க ஷேர் ஹோல்டர்ஸ் மேட்ச் பண்றது மூலியமாவே இந்த எல்லா ரிவார்டுமே உங்களுக்கு கிடைக்குது. நீங்க வந்து 10th ரிவார்ட்ல பாருங்க, லெஃப்ட்ல 1 lakh அண்ட் ரைட்ல 1 lakh ஷேர் ஹோல்டர்ஸ் நீங்க மேட்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 crore BTT வந்து உங்களுக்கு கிடைக்குது ரிவார்ட்ஸாவே. இந்த கெயின் BTTல நம்ம இப்ப பார்த்தோம் இல்லையா, சோ ROIக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 டைப் ஆஃப் பேக்கேஜஸ் இருக்கு. சோ இந்த 5 பேக்கேஜஸ்ல நீங்க எதுல இன்வெஸ்ட் பண்றீங்களோ அதை நீங்க கரெக்டா பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணா உங்களுக்கு 3000%க்கும் அதிகமான அளவுக்கு உங்களால வந்து ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து இருக்கு. சோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கரெக்டா பயன்படுத்திங்கன்னா இந்த அளவுக்கு இன்கம் வந்து உங்களால எடுக்க முடியும். சோ இப்ப நம்ம இந்த பிக்ஸட் டெபாசிட் பிளானை பத்தி பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி பார்த்த ROI பிளானை தாண்டி இந்த பிக்ஸட் டெபாசிட் பிளானுக்கு நீங்க தனியாவே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். சோ செப்பரேட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இதுக்கு நீங்க பண்ணி தான் ஒர்க் பண்ண முடியும். சோ இந்த பிக்ஸட் டெபாசிட் பிளான்ல நீங்க பண்ற இன்வெஸ்ட்மெண்ட்க்கு உங்களுக்கு 3x அஷ்யூர்டு ரிட்டர்ன் வந்து கொடுக்குறாங்க. 3xனா 300% வந்து அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க, ரிட்டர்ன் கிடைக்கும், அதுவும் 100 daysல. சோ இந்த பிக்ஸட் டெபாசிட்ல எவ்வளவு வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்? மினிமம் வந்து பாத்தீங்கன்னா 10,000 BTT ல இருந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதுவும் மல்டிபிள்ஸ் ஆஃப் 1000ல 11,000 12,000 நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டே போகலாம். இப்போ இந்த ROI பிளானுக்கும் இந்த பிக்ஸட் டெபாசிட்க்கும் வந்து என்ன வந்து மெயினான டிஃபரன்ஸ் அப்படின்னா, இந்த ROIல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வித்ட்ரால் எப்ப வேணா எடுத்துக்கலாம், எனி டைம் நீங்க வித்ட்ரால் எடுத்துக்கலாம். மினிமம் வித்ட்ரால் ரீச் பண்ணாலே போதும், நீங்க வந்து வித்ட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். பட் இந்த பிக்ஸட் டெபாசிட்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க 100 days கழிச்சு தான் உங்களால வித்ட்ரால் எடுக்க முடியும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா 3xல வித்ட்ரால் கிடைக்கும். இப்போ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிக்ஸட் டெபாசிட்க்கும் இந்த ROIக்கும் உள்ள இருக்கக்கூடிய மேஜரான டிஃபரன்ஸ். பட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ROI பிளான்ல கிடைக்கக்கூடிய இன்கம் நீங்க கரெக்டா பிளான் பண்ணாலும் ஓகே, இல்ல வந்து இந்த பிக்ஸட் டெபாசிட்ல நீங்க போட்டு விட்டாலும் சரி, உங்களுக்கான பெனிஃபிட்ன்றது கிடைக்கதான் போகுது. இப்போ இந்த கெயின் BTTல இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பத்தி பார்க்கலாம். சோ மினிமம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க 1200 BTT இருந்தாலே போதும், மினிமமா நீங்க வித்ட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். சோ உங்களுடைய ப்ராஃபிட்ஸ் வந்து நீங்க எந்த டைம்ல வேணா எப்ப வேணா வித்ட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். சோ ஃபர்ஸ்ட் ப்ராஃபிட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஜாயின் ஆகி அடுத்த 24 hours தான் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ராஃபிட் வந்து ஜென்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ROI வந்து பாத்தீங்கன்னா 1 to 10% வந்து உங்களுடைய கம்பெனி டர்ன் ஓவரை டிபெண்ட் பண்ணி உங்களுக்கு வந்து டெய்லியுமே வந்து கிடைச்சிட்டு இருக்கும். சோ 100 BTT மல்டிபிள்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து வேலட் டு வேலட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதாவது 100 200 300 சொல்லிட்டு நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு வித்ட்ரால் வந்துமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10% ஃபீஸ் வந்து அப்ளிகபிள். இது வந்து பாத்தீங்கன்னா அட்மின் அண்ட் மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ்க்காக. சோ உங்க டீம்ல யாராவது நெக்ஸ்ட் ஐடிக்கு அப்கிரேட் பண்றாங்க, உங்களுடைய டவுன்லைன்ஸ் அப்கிரேட் பண்றாங்கன்னா அதுல இருந்து உங்களுக்கு 25% டைரக்ட் இன்கம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதுல ரிவார்ட்ஸ் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த ரிவார்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட்ல இருந்து 5th ரிவார்டு வரைக்கும் எடுக்கிறதுக்கு எந்த ஒரு கண்டிஷனுமே கிடையாது. ஆனா அடுத்து இருக்கக்கூடிய பேலன்ஸ் இருக்கக்கூடிய 5 ரிவார்ட்ஸ் அச்சீவ் பண்ணணும்னா உங்களுடைய டைரக்ட் ஸ்பான்சர்ல 2 பேராவது இதுல இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் ரிவார்ட்ஸ் அச்சீவ் பண்ணிருக்கணும். அப்பதான் நீங்க இதுக்கு எலிஜிபிள். இந்த கெயின் BTT வந்து பாத்தீங்கன்னா UK இங்கிலாந்து கவர்மெண்டால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கம்பெனி. சோ UK இங்கிலாந்து கவர்மெண்ட்டுடைய அவங்களுடைய என்டையர் ரைட்ஸை வந்து ரிசர்வ் பண்ணிட்டு அவங்க கிட்ட இன்கார்பரேட் பண்ணி அந்த லீகலா தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த கெயின் BTT கம்பெனி.
இப்போ இந்த கெயின் பிடிடி டீம் எப்படி காண்டாக்ட் பண்றதுன்னு பார்க்கலாம். சோ இவங்களுடைய காண்டாக்ட் அஸ் ஆப்ஷன். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கெயின் பிடிடி உடைய அவங்களுடைய அபிஷியல் வெப்சைட் லிங்க்கும் கொடுத்திருக்காங்க, அவங்களுடைய மெயில் ஐடி சப்போர்ட் டீமுக்கான மெயில் ஐடியுமே கொடுத்திருக்காங்க, அவங்களுடைய ஆபீஸ் அட்ரஸ்மே வந்து கொடுத்திருக்காங்க. 44 கார்லெட்டான் ஸ்ட்ரீட், நெல்சன், லான்ஸ்கஷர், யுனைடெட் கிங்டம், BB990H அவங்க என்டையர் டீடைல்ஸே வந்து கொடுத்திருக்காங்க. சோ இந்த டீடைல்ஸ் வந்து உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம இந்த கெயின் பிடிடி பத்தின ஃபுல் டீடைல்ஸ் பார்த்தாச்சு. சோ கெயின் பிடிடில என்ன மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, இதுல இருக்கக்கூடிய பிளான்ஸ், டைப்ஸ் ஆஃப் இன்கம்ஸ், இந்த மாதிரி பல விஷயங்களை பத்தி பார்த்தாச்சு. இதுல இருந்து எந்த அளவுக்கு நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்ற டீடைல்ஸ் நம்ம பார்த்தாச்சு. இதுல நீங்க ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் வந்து லிங்க் கொடுத்திருக்கேன், அதே மாதிரி கான்டாக்ட் நம்பரும் இருக்கு. சோ இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி நீங்க டைரக்டாவே அவங்க டீம்ல ஜாயின் பண்ணிக்கலாம். சோ இந்த லிங்க்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன டவுட்ஸா இருந்தாலும் என்ன குவரிஸா இருந்தாலும் டீம் சப்போர்ட்ல இருந்து எல்லாமே இந்த டீம் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஒன் ஆஃப் தி டாப் டீம் தான் வந்து இவங்க. டாப் 10ல இருக்கக்கூடிய ஒரு டீம், கெயின் பிடிடில டாப் 10ல இருக்கிற அந்த டீமுடைய கான்டாக்ட் நம்பர் தான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். சோ இவங்க கிட்ட நீங்க டைரக்டாவே வந்து கம்யூனிகேஷன் வச்சுட்டு உங்களால இதுல ஜாயின் பண்ணிட்டு இன்கம் ஏர்ன் பண்ண முடியும். சோ இதே மாதிரி அடுத்து வரக்கூடிய சீரிஸ் ஆஃப் வீடியோஸ்ல நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.